ஹாய் டியர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுங்க தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து பேன் இருந்தாலும் பேன் வச்சு கூட செய்யலாம். அதில் வந்து 3 ஸ்பூன் வந்து நான் சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள்கிட்ட என்ன ஆயில் இருக்கோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. கடலெண்ணெய் பெஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வந்து பிரியாணி இலை பாதி இலை போடுறேன். நாம் இன்றைக்கி 1/2 kg சிக்கனுக்கு தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பட்டை தூளாக வந்து உடச்சி இந்த மாதிரி போட்டுக்கிறேன். பெரிய பட்டையாக போட்டோம் அப்படின்னா அதோட எசன்ஸ் இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே, உடச்சி போட்டுக்கிறேன். தென் அப்புறம் ஒரு 4 கிராம்பு போட்டுக்கிறேன். எல்லாருமே வந்து இதை பொடி பண்ணி கூட யூஸ் பண்ணுவீங்க, அப்படியுமே யூஸ் பண்ணிக்கலாம். தென் அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கடல் பாசி வந்து கொஞ்சம் அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரோஜா இதழ் போடுறனால நமக்கு என்ன கிடைக்குமா அப்படின்னா உடம்பு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சி கிடைக்கும். அதுக்கப்புறம் ஒரு அந்த கருப்பு கலர் அந்த பூ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இஞ்சி பூண்டு புதினா, தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி, இதை அரைச்சி வச்ச பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் புதினா ஒரு கை அளவு எடுத்துகிட்டு சிக்கன் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதோட எசன்ஸில் வந்து நல்லா இறங்கி வாசம் வந்து வெளியில் வர்றது. அதனால நான் அந்த வாசம் வெளியில் வர்றப்ப அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலையில் ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து ரிங் ஆனியன் கிடையாது. நிறைய பேத்துக்கு ரிங் ஆனியன்னா என்னன்னே தெரியல. அதை வந்து நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இது வந்து நார்மல் ஆனியன் தான், அதில் கொத்தமல்லியோடு சேர்த்து போட்டு வச்சுருக்கேன் நான். இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வணக்கிக்கலாம். எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப டேஸ்ட் கொடுக்குறது வந்து வெங்காயம் தான். அதை கொஞ்சம் நல்லா வணங்கணும். அப்படி வணங்கினா தான் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் அது வணங்குறதுக்காக ஒரு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து சிம்மில் வச்சுக்கிறேன். சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் காட்டுறேன். ஏலக்காய் அதிலேயே போட்டுறேன். போட்டு 2 வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு எகெயின் வந்து ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆகிடுச்சு. நமக்கு வந்து வெங்காயம் வந்து லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து தக்காளி, புதினா, தென் அதுக்கப்புறம் வச்சுருந்த கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஏன் இப்போ ஆட் பண்ணுறோம் அப்படின்னா, ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுறப்ப நம்ம வந்து எண்ணெய் ஊற்றுறப்பயே இந்த கருவேப்பிலை புதினாலாம் போட்டுட்டோன்னா அது அந்தளவுக்கு வாசனை தராது. இந்த மாதிரி ஆட் பண்ணுறப்ப தான் வாசனை தரும். அப்புறம் தேவைக்கேற்ற அளவுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உப்பு போட்டுட்டேன். உப்பை போட்டுட்டு நல்லா வந்து நம்ம வணக்கி விடலாம். 2 வாட்டி நல்லா வணக்கி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வைக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்றேன். அந்த சால்ட் வந்து இந்த டொமேட்டோ, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் இந்த கொரியாண்டர் லீஃபு, இதிலெல்லாம் போய் கறி லீஃப்லெலாம் போய் நல்லா அந்த சால்ட் இருக்கு இல்லையா, அது ஆட் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்ப்போம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்குறப்ப இந்த மாதிரி நமக்கு கிடச்சிடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் முந்திரி, புதினா, பச்சை மிளகாலாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து எடுத்து வச்சுருக்கலாம். இந்த பேஸ்ட்டு எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறத நம்ம ஆல்ரெடி வந்து புதினா புலாவ் செய்கிறதுல வந்து காட்டியிருப்போம். நீங்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து அது எடுக்க தெரில அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். இப்போ பாருங்கள், நல்லா இதை வந்து நான் வணக்கி விட்டுட்டேன். நல்லா வந்து அதோட பேஸ்ட்டோட அந்த பச்சை வாசனை வந்து போகிற அளவுக்கு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. தென் எகெயின் சிம்மில் மாற்றிட்டு இந்த மாதிரி நல்லா கழுவி வச்ச சிக்கன் பீசஸை வந்து நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கூட வாட்டர் இருக்கவே கூடாது. ஏன்னா வந்து சிக்கன் ஆல்ரெடி வந்து வாட்டரை நல்லா உறிஞ்சிரும் பன் மாதிரி. இப்போ பார்த்திங்கன்னா இதை நான் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வாட்டர் வந்து அந்தளவுக்கு இல்லை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து மிக்ஸ் பண்ணும்போதே தெரியும் நம்ம சிக்கன் வந்து நல்லா வாட்டர் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோமா அப்படிங்கிறத. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிக்கனை எப்பயுமே நம்ம பண்ணுறப்ப அது ஹாஃப் பாயிலில் தான் சிக்கன் வந்து நமக்கு தருவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரியே வேக வச்சுக்கலாம். ப்ராய்லர் சிக்கனை வந்து குக்கரில் போட்டு செஞ்சால் அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1/2 ஸ்பூன் வந்து மஞ்சள்தூள் போட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் மசாலா தூள் நீங்கள் வந்து அது எப்படி வேணால் போட்டுக்கலாம். நான் வந்து எனக்கு ரெகுலராக சமைக்கிறனால நான் ஒரு அளவில் போட்டிருக்கேன். ஒரு 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் சிக்கன் மசாலா தூள். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கறி மசாலா தூள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன்லேருந்து 1.5 ஸ்பூன் வந்து நம்ம மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், மிளகாய் தூள் வந்து வீட்டில் நாமளே ரெடி பண்ண மிளகாய் தூள். இது 1.5 ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இது மிக்ஸ் பண்ணி விட்டதுமே பாருங்கள் நமக்கு ஓரளவுக்கு அந்த பதம் வந்து கிடச்சிருக்கு. தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை அப்படியே லைட்டாக நம்ம மூடி வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த சிக்கனில் இருக்க கொஞ்சம் நஞ்சம் அந்த வாட்டரும் வந்து நமக்கு வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நான் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அந்த சிக்கன் இருக்கு இல்லையா, அதில் எல்லா மசாலாவும் நல்லா இறங்கியிருக்கு. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மீதி இருக்க புதினா இலைகளையும் தூவி விட்டுட்டு நாம் வந்து அவ்வளோதான், மூடி வைக்க வேண்டிதான். புதினா இலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் இன்னும் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இவ்வளோ தான் நம்மளோட ப்ராசஸ். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் 2 கிலோ எடுத்தால் கூட சிக்கன் வந்து காலியாகிடும். நான் வந்து இவ்வளோ தான் வந்து வாட்டரே தெளிக்கிறேன். இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இந்த சிக்கனில் உள்ள வாட்டரும் வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இது ஒரு 15 மினிட்ஸ் போல் லோ ஃப்ளேமில் வச்சு சமைங்க. ரொம்ப டேஸ்டியாக அருமையான அந்த சிக்கனில் உள்ள வாட்டர் எல்லாமே வெளியில் வந்து அது வேகிற அளவுக்கான வாட்டர் வந்து சிக்கனே கொடுத்துரும் நமக்கு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெந்துருச்சான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த எண்ணெய் ஊற்றணும் இல்லையா, அந்த நம்ம ஊற்றின அந்த 3 ஸ்பூன் எண்ணெயும் வந்து மேலே பிரிஞ்சு வரணும். இப்போ எகெயின் வந்து சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். நான் ஒரு 15 மினிட்ஸ்க்கு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தேன். இன்னும் லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் வெந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு நான் எகெயின் வந்து மூடி வைக்கிறேன். அவ்வளோ வாசனையாக இருந்துச்சு புதினா நிறைய போடுறப்ப. இப்போ பாருங்கள், எகெயின் எடுக்கிறப்ப பார்த்தா ரொம்ப சூப்பராக அந்த மேலே எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் நான். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், கீழே லைட்டாக வந்து இந்த மாதிரி பிடிச்சிக்கும். அதை நீங்கள் அப்பயே எடுத்து விட்டுருங்க. சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து கொஞ்சம் கிரேவியாக வேணும் அப்படின்னா இந்த கிரேவி நீங்கள் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம இதை குழம்பா வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கீழே எல்லாத்தையுமே நல்லா வந்து கிளறி விட்டுட்டேன். இதே மாதிரி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நாம் இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றி தான் செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் வந்து நல்லா கெட்டியாக அரைச்சி இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. காரம் வந்து செம தூக்கலாக இருந்துச்சு. தேங்காய் ஊற்றுறப்ப வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்றப்ப இதோட டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி தேங்காய் ஊற்றிட்டு மீதி இருக்கிறத வந்து அந்த வாட்டரை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு எப்பயுமே தேங்காய் ஊற்றிட்டோம் அப்படின்னா 5 to 6 மினிட்ஸில் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடணும். நான் வந்து இந்த மாதிரி தேங்காய் ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுறேன். சிக்கன் பீசஸில் எல்லாத்துலேயும் வந்து அந்த தேங்காய் மிக்ஸ் ஆகிற மாதிரி. அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு 5 மினிட்ஸ் போல் கழித்து பார்த்தோன்னா நம்மளோட கிரேவி ரெடி ஆகிடும். மூடி வச்சிடலாம் எகைன். இது என்னடா நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக இல்லையேன்னு நீங்கள் நினைக்கலாம். நோ, இது வந்து நல்லா கொதிச்சு வரப்போ இதுக்கான அந்த கரெக்டான கலர் கிடச்சிரும் நமக்கு. தென் இதோட டேஸ்ட்டும் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. நான் வந்து அதில் தேங்காய் பால் அரைச்சோம் இல்லையா, மீதி இருக்க வாட்டரையும் இதில் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ எகெயின் வந்து மூடி வச்சு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ அவ்வளோதான், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நமக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து சர்வ் பண்ண வேண்டிதான். இந்த குழம்பு வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. நீங்கள் வந்து இதை பண்ணணுமா அதை பண்ணணும், அந்த வெங்காயத்தை ஃப்ரை பண்ணி போடணுங்கிற அவசியம்லாம் இல்லை. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், குழம்பு வந்து தலைவெல்லாம் கொதிச்சிட்ருக்கு. நம்ம வந்து சூடாக சாப்பாடு வச்சு சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதா. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ. அடுத்தடுத்த இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்களுக்காக நம்ம சேனலில் காத்துட்டே இருக்குது.